வணக்கம் நண்பர்களே. பெரியநாயகி கிச்சன் இன்ஜினியரிங்ல இருந்து நான் உங்க சூர்யா. இன்னைக்கு உங்களுக்கு என்ன மிஷின் எடுத்துட்டு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஸ்பைஸ் கிரைண்டிங் மிஷினுங்க. அதாவது இந்த மிஷினை சில்லி கட்டர்னு சொல்லுவாங்க. இந்த மிஷின்ல பாத்தீங்கன்னா மிளகா, மல்லி, மஞ்சள் இந்த மாதிரி எல்லா மசாலாஸுமே அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதாவது ஸ்பைசஸ்க்கே ஸ்பெஷலான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினோட ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம் வாங்க. மிஷின் பார்த்தீங்கன்னா ஸ்பைஸ் கிரைண்டிங் மிஷினுங்க. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிளகா, மல்லி, மஞ்சள் எதுனாலும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேல நீங்கள் மிளகாவோ மஞ்சளோ ஐட்டம்ஸ் போட்டிங்கன்னா இது வழியாக போய் உங்களுக்கு உள்ள அந்த சேம்பரில் அரைஞ்சி உள்ள ஒரு ப்ளோயர் கொடுத்துருக்கோம். அந்த ப்ளோயர் வழியாக உங்களுக்கு அது வெளியே எடுத்து மசாலா அரைச்ச மிளகா பார்த்தீங்கன்னா இது வழியாக வந்து இந்த பேஸ்கெட்டில் உங்களுக்கு வெளியே வந்துடுங்க. இவ்வளோ தாங்க இந்த மிஷினோட டீட்டெயில்ஸு. இப்போ இதோட மோட்டர் அண்ட் கெப்பாசிட்டிஸ் பற்றி பார்த்துக்கலாம். மோட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 HP ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் 2 HP சிங்கிள் ஃபேஸ்லேயே நீங்கள் ரன் பண்ணிக்கலாங்க. ஒரு வீட்டு கரண்ட்லேயே நீங்கள் வச்சு இந்த மிஷினை ரன் பண்ணிக்கலாம். 2 HP, 3 HP, 5 HP, 7.5 HP, 10 HP நீங்கள் எந்த மாடலில் கேட்டாலுமே எங்களால் பண்ணி கொடுக்க முடியுங்க. 2 HPங்கும் போது அப்ராக்சிமேட்டாக ஒரு 20 கிலோ அரைக்கலாம். 3 HPங்கும் போது ஒரு 30 கிலோ, 5 HPங்கும் போது 50 கிலோ. இந்த மாதிரி ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி உங்களோட கெப்பாசிட்டிஸ் மாறுங்க. இல்லை இன்னொன்று என்ன ஸ்பெஷல்னா 2 HPயில் பண்ணும்போது நீங்கள் வீட்டு கரண்ட்லேயே சிங்கிள் ஃபேஸ்லேயே அரைச்சிக்கலாங்க. இப்போ டெமோக்கு உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்க மிஷின் பார்த்தீங்கன்னா 2 HP மிஷினுங்க. இதில் 2 HP மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். 100% காப்பர் காயில் ஹெவியான மோட்டரு. உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸாகவே இருந்தாலும் நாங்கள் அந்தளவுக்கு ஹெவியாக கொடுத்துருக்கோம். அதாவது ஷாஃப்ட்டே பார்த்தீங்கன்னா 28 mm ஷாஃப்ட் போட்டு 110 mm கோர் லெங்க் கொடுத்து அந்தளவுக்கு ஹெவியான மோட்டர் கொடுத்துருக்கோங்க. அந்த மாதிரி மோட்டர் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஹெவியான மிஷின்ஸ்க்குலாம் உங்களுக்கு வந்து அவுட்புட் கரெக்டாக பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ இந்த மிஷினோட டெமோ பார்க்கலாம் வாங்க. இப்போ உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக என்ன எடுத்துகிட்டு இருந்துக்கோன்னா மிளகா எடுத்துகிட்டு இருந்துக்கோங்க. மிளகா போட்டு உங்களுக்கு அரைச்சி நான் டெமோ காட்டுறேன் வாங்க. மிளகா போட்டு டெமோ பார்த்தாங்க. கிட்டத்தட்ட 1 கிலோ மிளகா போட்டோம். கரெக்டாக 1 கிலோ மிளகா வித்தின் 2 மினிட்ஸுங்க. அதிகபட்சம் 2 மினிட்ஸ் தான் இருக்கும். அதுக்குள்ளே வெளியே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிளகா பொடி இங்கே வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பொடி உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஓகேங்க, மிளகா அரைச்சாச்சு. இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பருங்க, உண்மையிலே நல்ல நைஸாக வந்திருக்கு மிளகா. உண்மையிலே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ஒரே டைமில் வந்துருச்சுங்க. ஒரே டைமில் எவ்வளோ நைஸுன்னு பாருங்களேன், நீங்களே பாருங்களேன். சூப்பர் சூப்பர் சூப்பர். அவ்வளோதாங்க. இப்போ இந்த மிஷினோட ஸ்பெசிஃபிகேஷன், டீட்டெயில்ஸு, டெமோ எல்லாமே கொடுத்துட்டோம். மோஸ்ட்லி எல்லாமே இதில் கவர் பண்ணியிருப்போம். அண்ட் ஆல்சோ இதோட கெப்பாசிட்டி 2 HP, 3 HP, 5 HP இந்த மாதிரி பல கெப்பாசிட்டிஸ் இருக்குது. எல்லாமே சொல்லிட்டோம். உங்களுக்கு இந்த மிஷின் வேணும், இல்லை இந்த மிஷின் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், இந்த மிஷினுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.